வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து 2005 டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கலப்பைங்க. இந்த ரெண்டையும் தான் கொடுத்துருன்னு விவசாயி வெளி சொல்லியிருக்காரு. அவனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். பார்த்துட்டு இருக்கிற இந்த B275 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 1997 மாடலுங்க. நல்ல தெளிவான குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருந்த வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓங்க. இந்த வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்டதுங்க. சொந்த விவசாய பணி செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வண்டி வந்து ரொம்பவே சூட்டபுளான வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது 36 ஹெச்பிங்க. இந்த வண்டியில் வந்து 30 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் ஓட்டிக்கலாங்க. வண்டியில் எந்த விதமான வேலையும் கிடையாது, ஆயிலுக்கு எந்த இடத்துலையுமே கிடையாதுங்க. நல்லா தெளிவான குட் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருந்த வண்டிங்க. கலப்பையும் அதே மாதிரி போல்ட் டைப் கலப்பைங்க. உங்களுக்கு ஸ்ப்ரிங் கலப்பை 9 கொத்து கலப்பை. இந்த வண்டியும் கலப்பையும் சேர்த்து ரொம்பவே மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி அருகில் தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து இந்த வண்டி வந்து ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டியும் கலப்பையும் வந்து சேர்த்து கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபாய் கேட்குறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுத்துருவாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து தெளிவாக டீட்டெயில் கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடியும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. இன்ஸ்டாகிராம் பேஜையும் அப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேவை இருக்கும் விவசாயிகள் வந்து இந்த வண்டி நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.